வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல வந்து ஃபோர்ஸ் பல்வான் டிராக்டர் வந்து கொடுத்துருந்த வண்டிக்காரர் விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபோர்ஸ் பல்வான் 500 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. ஒரு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பேலர் ஓட்டத்துக்கெல்லாம் வந்து இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரொட்டவேட்டரு, 5 கொத்து, 9 கத்தி டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. உங்களுக்கு 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTA பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிசிறந்த பர்ஃபார்மன்ஸ், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த வண்டியை நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு கூட விலை பேசி எடுத்துக்கலாங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, சேற்றோல பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. பக்காவான ஜெனின் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் பல்வான் 500 வண்டிங்க. இந்த வண்டி அதே மாதிரியே வந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் காரட்டை இருக்குதுங்க. நல்ல பராமரிப்பில் வச்சோட்டி இருக்கிற வண்டிங்க. இன்ஜின் கீ கிரவுண்ட் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் வந்து ஓடிக்குதுங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த விதமான செலவுமே கிடையாதுங்க. நல்ல குட் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டி அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த ஃபோர்ஸ் பல்வான் 500 டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வண்டியில் வந்து டயர் கீர் எல்லாமே நல்லா கண்டிஷன். வண்டியில் வந்து தற்போதைக்கு டயர் பாயிண்ட் கூட நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்ல ஜெனின் மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. தேவை இருப்பவர்கள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.